Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மழை காலத்தில் புறாக்களை எப்படி பராமரிக்கிறன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி கேர் பண்ணுறன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கோடை காலத்தில் புறாக்களை எப்படி பராமரிக்கிறதுன்னு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், அப்புறம் மேலே ஐ கார்ட்லையும் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த லிங்கை டச் பண்ணி வீடியோ பார்த்துருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்துருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் கேஜுக்குள்ளே தண்ணி வரக்கூடாது. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு கவனிக்கணும். அப்படின்னா கேஜை வந்து சுற்றி நல்லா கவர் பண்ணிடுங்க. ஏதாவது கேப் இருந்துச்சு இல்லை ஒழுகுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேலே தார்பாய் இல்லை கவர் ஏதாவது வச்சு சுற்றிலும் நல்லா கவர் பண்ணிடுங்க, மழை தண்ணி உள்ளே வராத மாதிரி. ஏன்னா கேஜ் வந்து ஒழுகுது இல்லை தண்ணி வந்து உள்ளே வந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்ப அந்த இடம் ஃபுல்லாக ஈரமாகவே இருக்கும். ஸோ புறாக்கள் வந்து ரொம்ப நேரத்தில் ஈரத்தில் வந்து நிற்கக்கூடாது. அதே மாதிரி ஓயாமல் புறா மேலே தண்ணி படுறது, ரொம்ப நேரம் தண்ணியில் நிற்கிறது, அது மேலே ரொம்ப நேரம் தண்ணி பட்டுகிட்டே இருக்குது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா புறாக்களுக்கு வந்து கோல்டு வரும், சளி பிடிக்கும். இந்த கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஈரத்தில் நிற்கிறது மட்டும் வராது. இது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஃபீட் பண்ணுற தாய்ப்புறா இருக்குல்ல, அதாவது குஞ்சுகளுக்கு இறை கொடுக்கக்கூடிய தாய்ப்புறாக்களுக்கு வந்து இந்த நோய் வந்து டக்குன்னு அஃபெக்ட் ஆகும். இந்த கோல்டு வந்து பார்த்திங்கன்னா வெடப்புறாக்கள், அப்புறம் குஞ்சு புறா, அப்புறம் பெரிய புறா, இந்த மாதிரி எல்லா புறாவுக்கும் இந்த கோல்டு வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் சிக்ஸு மேலேயும் தண்ணி வந்து படக்கூடாது, அதே டயத்தில் எக்கு மேலேயும் படக்கூடாது. எக்கு மேலேயும் தண்ணி பட்டுச்சு அப்படின்னா எக்கு வந்து ஹேட்ச் ஆகாது. ஸோ முடிஞ்ச வரை கேஜுக்குள்ளே தண்ணி வராமல் பார்த்துக்கோங்க, புறாக்கள் மேலே தண்ணி படாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புறாக்கள் வந்து வெளியே ரவுண்ட்ஸில் இருக்கும்போதோ இல்லை இற மேயும் போதோ அந்த தண்ணி பட்டுச்சுன்னா அவ்வளோ தெரியாது. பட் ஆனால் கேஜ் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக புறாக்கள் வந்து அங்கே தான் ஸ்டே பண்ணும். ஸோ நைட்டு வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னா புறாக்கள் மேலே தண்ணி பட்டுகிட்டே இருக்கும். ரொம்ப நேரம் புறாக்கள் தண்ணியில் இருந்துச்சு அப்படின்னா அது கோல்டு வரும். ஸோ அதை வந்து தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நோய் வந்து வராது. அப்புறம் புறாக்களுக்கு வைக்கக்கூடிய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அடிக்கடி மாற்றிட்டே இருங்க. நீங்கள் புறாக்களை வந்து எப்பப்போலாம் திறந்து விட்றீங்களோ அப்பப்போலாம் அந்த பழைய தண்ணியை கீழே ஊற்றிட்டு புதுசாக தண்ணி பிடிச்சி வைங்க. அப்புறம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன் இந்த கோடை காலத்தில் புறாக்களை பராமரிக்கிறது எப்படின்னு. அதில் வந்து புறாக்கு கொடுக்கக்கூடிய உணவை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் மழை காலத்தில் பார்த்திங்கன்னா அப்படி பண்ணக்கூடாது. உணவை வந்து அது மாதிரி தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் புறாக்கெலாம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக அந்த உணவை வந்து 2-3 தடவை தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் அந்த உணவை வந்து காய வைங்க. காய வச்சுட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கொண்டு போய் புறாக்களுக்கு கொடுங்க. ஏன்னா நீங்கள் டேரெக்டாக கழுவாமல் கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னா அதில் பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் அதுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் அதை 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா காய வச்சுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் கொண்டு போய் நீங்கள் புறாக்களுக்கு வந்து கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் நமக்கு ஒரு நன்மை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது புறா குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, புறா குஞ்சு இல்லை வெடப்புறா, அந்த மாதிரி புறாக்களுக்கெல்லாம் இந்த ஹீட்டுனால் வரக்கூடிய நோய் எதுவும் அஃபெக்ட் ஆகாது. அதாவது இந்த அம்மை நோய், இந்த ஐ டிசீஸ், இந்த 2 நோயுமே பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வந்து அவ்வளோவா வராது. அதே மாதிரி மழை காலத்தில் ஒரு கெட்டதும் இருக்குது. இப்போ புறா வந்து மழை காலத்தில் முட்டை போட்டுச்சு அப்படின்னா அந்த முட்டை வந்து பொரிக்கிறதுக்கு சான்ஸு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஹீட்டு வந்து இது சரியாக கிடைக்காது. அந்த முட்டைக்கு தேவையான ஹீட்டு கிடைச்சா அந்த முட்டை வந்து ஹேட்ச் ஆகும். அந்த ஹீட்டு கிடைக்கல அப்படின்னா முட்டை வந்து பொரிக்காமல் போகும். அதே மாதிரி புறாக்கள் வந்து வெளியே ரவுண்ட்ஸ் போகும்போது எங்கேயாவது ஈரத்தில் உட்காந்தாலோ இல்லை ஈரத்தை மிதிச்சுட்டு அப்படியே வந்து அடையில் உட்காரும்போது அந்த முட்டைக்கு தேவையான ஹீட்டு வந்து கிடைக்காது. அதுவும் இல்லாமல் முட்டை மேலே தண்ணி பட்டுகிட்டே இருக்கும். இது முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ட் வந்து ஃபேன்சி புறாக்களில் தான் அதிகமாக நடக்கும். ஏன்னா ஃபேன்சி புறாவை பொறுத்த வரைக்கும் காலில் வந்து முடி இருக்கும். இது எங்கேயாவது தண்ணியில் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா கால் வந்து ஃபுல்லாக நனைஞ்சிரும். அது காயிறதுக்கு வந்து லேட் ஆகும். இது திருப்பி அப்படியே வந்து எக்கு மேலே வந்து உட்காந்து அடகாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈரம் வந்து புறா முட்டை மேலே பட்டுகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த தண்ணி வந்து ஓயாமல் பட்டுகிட்டே இருக்கும்போது எக்கு வந்து பொரிக்காது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், புறா வந்து முட்டை போடுறதுக்கு ஒரு ட்ரே ரெடி பண்ணி அதில் மண் கொட்டி வைங்க அப்படின்னு. அதெல்லாம் இந்த மழை காலத்தில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மண் கொட்டி வைக்கும்போது ஏதாவது தண்ணி பட்டாலோ இல்லை 1-2 தடவை ஈரம் படுது அப்படின்றப்ப அந்த மண் வந்து அந்த ஈரத்தை வந்து டக்குன்னு அப்சார்ப் பண்ணிக்கிறோம். ஸோ மழை காலத்தில் இந்த இதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மழை வந்து ரொம்ப பெய்யுது, இந்த மாதிரி தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது அப்படின்றப்ப
புறாக்களை வந்து நீங்கள் அவுத்து விடாதீங்க. ஏன்னா புறாக்கள் வந்து ரவுண்ட்ஸ் போகும்போது சில புறாக்கள் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே ரவுண்ட்ஸ் போகும். ஆனால் சில புறாக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரமாக போய் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரும். அந்த மாதிரி டயத்தில் மழை வந்துருச்சு அப்படின்னா புறாக்களால் சரியாக பறக்க முடியாது. ஸோ அதனால் ரிட்டன் வர முடியாது, மழையில் மாட்டிக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், புறாக்கள் வந்து திறந்து விடாமல் சாப்பாடையும் தண்ணியும் கேஜிலே வச்சுருங்க, திறந்து விடாதீங்க. அது மழை வந்து ரொம்ப பெஞ்சால் மட்டும்தான் சொல்கிறேன். அதே மாதிரி மழை டயத்தில் புறாக்கள் வந்து சரியாக பறக்க முடியாது. ஏன்னா ரெக்கை வந்து நனைஞ்சிருக்கு அப்படின்னா அது பறக்கிறது வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் பறக்கும். சில புறாவில் பறக்கவே முடியாது. அப்போ புறா வந்து அடைக்க மறந்துடாதீங்க. ஏன்னா நைட் டயத்தில் பூனை வந்துடுச்சு அப்படின்றப்ப புறாக்களால் சரியாக பறக்க முடியாது, தப்பிச்சு போக முடியாது, மாட்டிக்கிறோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், புறாக்களை வந்து சேஃப்டியாக அடைச்சிருங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கேஜை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை கேஜை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு மழை பெஞ்சிருச்சு அப்படின்றப்ப இந்த புறாக்களோட எச்சத்தில் வந்து தண்ணி படும்போது அது வந்து கேஜே ஒரு மாதிரி சொதன்னு ஆயிரும். அது கூடிய சீக்கிரத்தில் காயவும் காயாது, ஒரு மாதிரி சொதன்னு இருக்கும். இதனால புறாக்களுக்கு வந்து ஏதாவது நோய் பரவதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கேஜை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் நம்ம சேனலில் இன்னும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ வந்து மேக் பண்ண முடியும். இதே மாதிரி வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.